கோவை மாவட்டம் நவக்கரை பகுதியில் உள்ள AJK கல்லூரியில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. கல்லூரியின் தலைவர் பேராசிரியர் முனைவர் அஜித்குமார் லால் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாணவ மாணவியர்கள் பாரம்பரிய உடையில் கலந்து கொண்டனர். மாணவிகள் அலுவலக கட்டிடத்திற்குள் பல்வேறு மலர்களால் கண்கவர் அத்தப்பூ கோலமிட்டனர். கல்லூரி வளாகத்தில் ஒலிபெருக்கிகள் பொருத்தப்பட்ட கனரக வாகனங்களில் பாடல்கள் ஒலிக்க செண்டா மேளம் உள்ளிட்ட பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்கின. மாணவர்கள் ஆடி பாடி குதித்து உற்சாக நடனமாடினர். அத்தப்பூ கோலத்தை சுற்றி பாரம்பரிய உடையில் மாணவிகள் கேரளாவின் பாரம்பரிய நடனமான மோகினி ஆட்டம் ஆடி காட்டினர். தொடர்ந்து மாணவர்களும் மாணவியர்களும் களரி தற்காப்பு பயிற்சியை செய்து காட்டினர். இந்த பாரம்பரிய நடனமும் தற்காப்பு கலையும் பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்தியது. விழாவின் போது அனைவருக்கும் ஓணம் சத்யா விருந்தளிக்கப்பட்டது. கொண்டாட்டத்தின் முக்கிய நிகழ்வாக வானில் வட்டமிட்டு கல்லூரியின் மைதானத்தில் வந்து தரை இறங்கிய ஹெலிகாப்டரை அனைவரும் கண்டு வியந்தனர். ஹெலிகாப்டரில் இருந்து இறங்கிய மகாபலிக்கு மாணவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த விமரிசையான ஓணம் கொண்டாட்டம் மாணவர்களிடையே மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியது. ஹாய், என் பேர் ஸ்ரீலக்ஷ்மி. நான் இங்கே AJK காலேஜில் CDFல ஃபைனல் இயர் படிக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி 3 டேஸாக இங்கே ஓணம் ப்ரோக்ராம்ஸ் போயிட்டு இருக்கேன். கேரளாவில் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அதை விட நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தேன். நான் ஒரு கேரளா பொண்ணு. எனக்கு அங்கே கிடைக்கிற அந்த செலிப்ரேஷனோட எக்ஸ்பீரியன்ஸை விட இங்கே நல்லா இருந்தது. நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தது. ஸ்டூடெண்ட் சைட்லேருந்தும் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்தும் எல்லாம் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தது. இங்கே பெருசாக கோலம் எல்லாம் போட்டிருக்கேன், பூக்கள் எல்லாம் போட்டிருக்கேன். நாங்கள் ஒரு டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதில் மோகினி ஆட்டம். இட்ஸ் எ கேரளா ஆர்ட் ஃபார்ம். இதில் மென் அண்ட் விமன் சேர்ந்து ஆடலாம். இதான் கேரளாவோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் சொல்லுவாங்க. இந்த ஓணம்க்கு மகாபலி தான் எப்போவும் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக இருக்குது. அப்போ அதுக்கு எப்படி நார்மலாக கொண்டு வரதை விட எங்கள் காலேஜில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக பண்ணியிருக்கேன். ஹெலிகாப்டரில் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப வெரைட்டியாக எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இப்போ இந்த வயநாடு ரொம்ப இஷ்யூ ஆச்சுல்ல, அந்த பிரச்சனையில கேரளையில் எங்கேயும் நார்மலாக செலிப்ரேட் பண்ண மாதிரி ஓணம்லாம் செலிப்ரேட் பண்ணல. ஆனால் எங்கள் காலேஜில் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த வாட்டி நாங்கள் வயநாடு அங்கே இருக்கிறவங்களுக்காக நல்லா ப்ரே பண்ணியிருக்கேன். இனி இந்த மாதிரி டிசாஸ்டர் எல்லாம் வரக்கூடாதுன்னு எல்லாம் ப்ரே பண்ணியிருக்கேன்.